ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கனோஸ் vlog. இன்றைக்கி வந்துட்டு இறால் மிளகு ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நான் இறாலை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதில் என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் தயிர். இது எல்லாத்தையும் போட்டு ஆல்ரெடி நான் ஊற வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ ப்ரான் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த ப்ரானையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விடும், கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தண்ணி விடும். அதையும் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வற்றி போயிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் 1லேருந்து 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது 2த்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஆட் பண்ணி நல்லா கோட் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசாலாலாம் அதில் அந்த வெங்காயத்துக்குள்ளே இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயே காணும் பார்த்தீங்களா, எல்லாமே வந்து அப்சர்வ் ஆகிடும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.